Hi friends, welcome to our NV channel. இந்த சேனல்ல குட்டீஸ்க்குலாம் பிடிச்சமான தேங்காய் ரைஸ் எப்படி செய்யறது வாங்க फ्रेंड्स பாப்போம். அதுக்கு தேவையான ingredients தேங்காய் வந்து ஃபர்ஸ்ட் பேஸ்ட் அரைச்சு வச்சுக்கோங்க. அப்புறமா சோம்பு கொஞ்சம், அப்புறமா salt, அப்புறம் mint leaves, அப்புறமா garlic அப்புறம் ginger பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன் அது, அப்புறமா ஏலக்காய் பட்டை கிராம்பு, அப்புறம் பட்டையில கொஞ்சம் மஞ்சத்தூள் நெய். இப்போ நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு அடுப்பு ஆன் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். குக்கர் ஃபர்ஸ்ட் சூடாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். குக்கர் நல்லா சூடாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா சூடானா கொஞ்சோண்டு எண்ணெய் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெயும் நெய்யும் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா சோம்பு, அது சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கோங்க. சோம்பு போட்டுட்டு வதக்கி விட்டோன்னா நம்மளோட பட்டை கிராம்பு ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா அதெல்லாம் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நெய்யில் அதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்மளோட பட்டையில் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். அதெல்லாம் வந்து வாசனைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாக ஸ்பைஸியாக இருக்கும், அப்புறம் வாசனையும் நல்லாயிருக்கும். நல்லா குக் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நம்ம வெங்காயத்தை வந்து நைஸா அரிஞ்சு வந்து வச்சிருக்கணும், அதெல்லாம் போட்டுடலாம். போட்டு நல்லா குக் பண்ணி வச்சுக்கணும். வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நல்லா அந்த நெய்யிலே பதமா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இப்போ நெய்யில் நல்லா வதங்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா, லைட்டாக குக் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட மின்ட் லீவ்ஸ் எல்லாம் போட்டுடலாம். நல்லா வதங்கினோட மின்ட் லீவ்ஸ் எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து வதக்க பண்ணிடுவோம். இப்போ ஜிஞ்சர் பேஸ்ட் வந்து கொஞ்சம் ஜிஞ்சர் பேஸ்ட் வந்து வாசனைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா, நல்லா ஸ்பைசியாகவும் இருக்கும் வாசனையாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதெல்லாம் போட்டதுக்கப்புறம்
பச்சை மிளகாவும் கிள்ளி வந்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா, பச்சை மிளகாவும் கொஞ்சம் போட்டுக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் நல்லா கலரும் கொடுக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்ல ஒரு ஹைஜீனிக்கு ஹெல்த்தியும் கொடுக்கும். அதுக்காக தான் மஞ்சத்தூள் நல்லா கிளறி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா மெயினான திங் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரைஸ்க்கு தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும். போட்டுக்கோங்க. நல்லா போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க எல்லா பேஸ்ட்டையுமே போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பேஸ்ட் ரொம்ப மெயினான திங்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சாதத்துக்கு. சரிங்களா, ஃப்ரெண்ட்ஸ் இது நல்லா வதங்கினோன்னே நம்ம வந்து ரைஸ் வந்து நல்லா 1க்கு 2 டம்ளர் நல்லா வந்து ஊற வச்சு ஏற்கனவே எடுத்திருக்கேன் பாயில் பண்ணி. சரிங்களா, இப்போ இது வந்து நான் வந்து வீட்டு அரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட கோகோனட் தாளிச்சிருக்கோம் இல்லையா, அது நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நான் வந்து 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 1லேருந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்து 1 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுடலாம். 6 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுடலாம். அரிசிக்கு வந்து நம்ம 3 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டோம். அரிசி வந்து நம்ம 3 கிளாஸ் எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அதனால தான் இங்கே வந்து 6 டம்ளர் ஊற்றுறோம். அப்போ தான் அரிசி நல்லா வெந்து நமக்கு வந்து ரொம்ப சூப்பராக பாயில் ஆகி காட்டும். அதுக்காக தான். நம்ம இப்போ 6 டம்ளர் தண்ணி முழுசாக ஊற்றி முடிச்சிட்டோம். நல்லா ஒரு கிளறி விட்டுட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். அரிசியை நீங்கள் முன்னாடியே வேக வச்சு சேர்த்துக்கிறேன் அப்படின்றவங்களும் ஓகே, அதாவது நான் வந்து வச்சுட்டு பிரியாணி பண்ணுவாங்க இல்லையா அந்த மாதிரி சேர்த்துக்க போகிறேன் அப்படின்றவங்களும் ஓகே. நான் இப்போ வந்து பிரியாணிக்கு பண்ணுவாங்க அந்த மாதிரி தான் சேர்க்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து நான் இன்னைக்கு வந்து வீட்டு அரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பாஸ்மதி ரைஸ் கூட எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த கோகோனட் ரைஸ்க்கு சேர்த்துக்க டர்மரிக் பவுடர் பிடிக்கலன்னா அதை நீங்கள் சேர்த்துக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒயிட்டாக கூட சமைச்சிக்கலாம். நான் வந்து கேஷ்யூ போடணும், ஆனால் கேஷ்யூ எனக்கு பிடிக்காது, அதனால தான் நான் இன்னைக்கு கேஷ்யூ சேர்க்கல. நல்லா மலமலன்னு கொதிக்கட்டும். இப்போ நம்ம இது கொதிக்கிற வைக்கும் மூடி போட்டு மூடி வைக்கணும். சரிங்களா, மூடி போட்டு மூடினாதான் அதோட ஏர் எதுவுமே ரிலீஸ் ஆகாமல் நமக்கு அதுக்குள்ளேயே இருக்கும். நம்ம அரிசி போடும்போதும் ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ நம்மளுடைய தேங்காய்க்கு வதக்கி வச்சுக்கோம், அது வந்து நல்லா கொதி வருது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, இப்படி கொதி வருது பாருங்க. நம்ம வந்து ஏன் பிளேட் போட்டு மூடி வச்சோம்னா அரிசி நல்லா சாஃப்ட் ஆகிறதுக்கும், அப்புறமா நம்மளுடைய அந்த ஹேர்லாம் நல்லா உள்ள லாக் ஆச்சுன்னா தான் நல்ல ஒரு கொதி வரும் நமக்கு டக்குன்னு. சரிங்களா, இப்போ நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரைஸ் எடுத்து போட்டுடலாம். ரைஸ் வந்து நான் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலான் இருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரைஸ் எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ரைஸ் போட்டதுக்கப்புறம் லைட்டாக ஒரு மிக்சிங் கொடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த தேங்காய் பேஸ்டோட நம்ம ரைஸ் ரொம்ப சூப்பராகவே மிக்ஸ் ஆகும். இப்போ நம்ம மூடி வந்து வச்சிடலாம். மேலே வந்து வெயிட் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம விசில் போட்டிருக்கோம், இதில் வந்து 2 விசில் வரணும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விசில் வந்துச்சு. ரெண்டாவது விசில் வந்துச்சு.
வருது ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் ரைஸ் சிக்கன் பிரியாணி மாதிரி. இதை நீங்கள் பாஸ்மதி ரைஸ் செஞ்சீங்கன்னா அது கடையில் தேங்காய் ரைஸ் வாங்கின மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட தேங்காய் சாதம் ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணிடலாம். கூடவே சிக்கன் கிரேவியோட ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தேங்காய் சாதத்தை டேஸ்ட் பண்ணிடலாமா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இவ்வளோ நீட்டாக வந்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டோம்னா இந்த அளவுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக போட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மஞ்சத்தூள் போட்டது எல்லாமே அந்த டேஸ்டோட இறங்கி அந்த புதினா எல்லாமே அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறந்துடாம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமுக்குங்க.